நண்பர்களே, பார்த்தீங்கன்னா ஹெவி ஸ்னோ அடித்து இழுத்து கட்டியிருக்கு. நாங்கள் வந்து இப்போது ஸ்னோ ஸ்ட்ராம் முடிஞ்சிட்டு வெளியில் வந்திருக்கோம். இதுதான் அதோடைய நிலைமை. இப்போ வந்து ஸ்னோ ஸ்ட்ராம் அடித்து இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் ஸ்னோ இருக்குது பாருங்கள். ஸோ இது ஏன் வந்தோன்னா ஸ்னோ ஷூவிங் பண்ணுறது தான் நாங்கள் வந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்க இவ்வளோ தூரம் ஹைட்டில் இருக்குது. அவங்க அப்படியே நடப்போம். இப்போ வந்து லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா முட்டிக்கால் அளவு ஹைட்டில் உங்களுக்கு ஸ்னோ இருக்குது. அப்படியே நாங்கள் இதில் வாக்கிங் போயிட்டுருக்கோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ளீனாக இருக்குது. ரோடெலாம் ஃபுல்லாக தான் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா கார் கூட போயிட்டுருக்கு. இப்போது வியூஸ்க்கு நடந்து காட்டுமா. எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற இந்த ஸ்னோவில் நான் நடக்க போகிறேன். நீங்களே பாருங்கள். கடை பார்த்தீங்கன்னா காலில் இருந்து இவ்வளோ தூரம் அளவு இருக்குது. இங்கே வந்து முழங்கால் அளவுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. மண்ணில் நடக்கணும் இருக்கும். பார்த்தீங்கன்னா நீங்கள் பாருங்கள், காலில் வந்து இந்த அளவு வரையும் லென்த் இருக்குது. இந்த தூரம் ஸ்னோ அப்படியே போயிட்டு ஸ்னோ ஷூவிங் முடிச்சுட்டு அப்படி நான் ரோட்டில் நடந்துகிட்ருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஸ்னோலாம் நடந்து வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஃபுல் ஸ்னோங்க, செம்ம ஸ்னோ. 2 days நம்ம டிசம்பர் மழை வர மாதிரி இந்த ஊருக்கு இவன் போல் செம்மாடி அடிச்சிருக்கான். அதனால் எல்லாருமே வீக்கெண்ட்னால யாருமே வெளியே வரல. ஸோ நாங்களும் அதே மாதிரி தான் வீட்டில் தான் இருந்தோம். இப்போ தான் 2 days ஆஃப் ஸ்னோ ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. அதனால் அப்படியே நாங்கள் வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். எல்லோருமே ஒரு பாதை மாதிரி இங்கே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பாதையெல்லாம் வந்து எல்லோரும் போயிட்டு வந்துட்டுருக்காங்க. எங்களை மாதிரி 2-3 ஆட்கள் வந்து இந்த ஸ்னோ மேலே ஏறி போயிட்டு வந்துட்டுருக்கோம். லைட்டாக ஸ்னோ பெய்யுது இப்போது. ஸோ இதுதான் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க பார்க். இங்கே பார்த்திங்கன்னா நாங்கள் நடக்கிறதுக்கும் இங்கே இருக்கோம் இவ்வளோ தூரத்துக்கு ஹைட்டுக்கு ஸ்னோ இருக்குது, ஸ்னோ படர்ந்துருக்கு. அதனால் எப்படி நான் பண்ண போகிறாங்கன்னு தெரில. ஒரு நல்ல விஷயம் என்னென்னா நாளைக்கு எங்களுக்கு லீவ். ஸோ அதனால் இப்போ நடக்கும்போது இது சண்டே, நாளைக்கு எங்களுக்கு லீவுன்றதுனால இன்னும் கொஞ்சம் நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணலாம் வெயிலில். ஸோ நம்ம ஊரில் இந்த மண்ணில் நடக்கிற மாதிரி இங்கே நடந்துகிட்ருக்கோம். ஸோ இதுதான் அந்த பார்க். எல்லாருமே விளையாடிட்டு இருக்காங்க பார்க்கில். அதே மாதிரி கார்லாம் ஸ்னோட வெளியே போச்சு. ஸோ மரம் கூட எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா ஸ்னோவில் அப்படியே ஒயிட்டாக ஸ்னோ ஆகிருக்கு. இந்த வருஷத்தோட இது கடைசியாக ஸ்னோ ஸ்டாம்லாம் தெரில. பட் நிறைய ஸ்னோ ஸ்டாம் வரணும், நிறைய ஸ்னோ வரணும். அப்போ தான் எங்களுக்கு வந்து ஜாலியாக இருக்கும். ஸோ அடுத்த விளாகில் சந்திப்போம்.